ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 days கோர்ஸ்க்கு வரவேற்கிறேன். 18 நாள்ல பகவத்கீதா படிக்கலாம் அந்த வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். நல்லா இருக்கும். இனிமேல இருந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். 16, 17, 18 எல்லாமே நல்லா இருக்கும். ஈஸியா இருக்கும். நல்லா இருக்குன்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப மைண்ட் பாக்லிங்கா இருக்காது, ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்ப நம்ம வந்து இஸ்கான் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர்ல வந்திருக்கோம். எல்லாரும் கையை கூப்பின்னு நல்லா சேவிச்சுக்கலாம் பகவான்கிட்ட. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எஸ், யார் பிரணதி படிச்சாங்க மாதாஜி? நான் இருக்கலையே அப்போ. ஐ மீன் இது ஜப்பா யார் எடுத்தா? பண்ணலையே மாதாஜி, ஜப்பா இன்னும் பண்ணலையா? ஏன்? ஐ தாட் ஆல்ரெடி டன். ஓ, அப்ப பண்ணலாமே. I'll just stop sharing. ஓகே, இல்லாட்ட அப்புறம் பண்ணலாம். நம்ம கிளாஸ்ல பண்ணிடலாம் மாதாஜி. நானே ஆல்ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னு. இல்ல இல்ல மாதாஜி. Do it. Okay, okay, no problem. இன்னைக்கு யார் எடுக்க போறா? Anybody wants to take? திரும்பி ஆரம்பத்துல இருந்து நான் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். I will only start. Okay. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாந்தி. Yes, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகாய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதன் விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருஷ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ நமோ பிரம்மண்ய தேவாய. ஓ பிரம்மண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதாந்த்யாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌர விசேஷ நமக. குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இது நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவ கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூபஸ்வரூபம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நல்லா படிச்சேன். தேங்க்யூ மாதாஜி. தைரியமா படிச்சுடலாம். ஓகே, இப்ப என்ன பார்ப்போம்? 18 நாட்களில் இப்படி பகவத்கீதையை புரிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு வந்து 6 ஆகும்போது எண்டுக்கு வந்தாச்சு நம்ம. இப்ப வந்து அத்தியாயம் 16, பகவத்கீதையோட அத்தியாயம் 16. டைட்டில் என்னது? தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா. தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள், இதை பத்தி படிக்க போறோம். தெய்வீக மற்றும் இது அசுர இயல்புகள், அதை பத்தி படிக்க போறோம். இது வந்து பிரபுபாதாவோட அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிச்சு முடிப்போம்.
நேற்றுக்கு சொன்னப்பல அந்த பிக்சர் இஸ் வெரி கியூட், ரொம்ப நல்லா போட்டிருக்கா. ஸோ ஐ டோன்ட் வாண்ட் இது அவரும் அப்படியே நம்ம வந்து அப்படி பார்த்து எவ்வளவு நல்லா வரைஞ்சிருக்கா, எப்படி ஒரு தத்ரூபமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு அதை டெலீட் பண்ண மனசு வரல, அப்படி வச்சிருக்கேன். இது என்னது அத்தியாயம் 15 மறுபரிசீலனை. நேற்றுக்கு என்ன பார்த்தோம் நம்ம? தலைக்குள்ள இருக்குமே மரம், அதை பத்தி பார்த்தோம் இல்லையா? 1ல இருந்து 5 வரைக்கும் என்ன பார்த்தோம்? பொருள் உலகில் இருந்து விலகி இருத்தல், ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு. ஆன்மீக உலகத்துல எப்படி இருக்கோ அதோட பிரதிபலிப்பு தான் இப்ப நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். அது கொஞ்சம் கடினமா இருந்து புரிஞ்சுக்கிறது, பட் நம்ம we will try. நெக்ஸ்ட் மந்த் இருக்கவே இருக்கு, திரும்பி எல்லாரும் ஜாயின் பண்ணலாம். கன்ஃபியூஸா இருக்கிறவா திரும்பி ஜாயின் பண்ணலாம். ஆனா 7 போகணும், எல்லாமே பண்ணலாம். ஓகே, அப்புறம் 6ல இருந்து 11 என்ன பார்த்தோம்? புருஷோத்தம யோகம், இடமாற்றங்கள். ஒரு உடல்ல இருந்து எப்படி ஒரு உடலுக்கு மாறுவோம் அதை பத்தி எல்லாம் பார்த்தோம். அப்புறம் 12ல இருந்து 15 புருஷோத்தம யோகம் மிகையின் பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை, அவர் எப்படி எல்லாம் கண்ட்ரோல் பண்றார். அப்புறம் 16ல இருந்து 20 புருஷோத்தம யோகம் மிகையின் 3 ஸ்லோகங்கள் பகவத்கீதை, வேதங்கள் மற்றும் வேதாந்த வகையான உயிரினங்களின் சுருக்கம். இதெல்லாம் நேற்று பார்த்துட்டோம், திரும்பி அதை வந்து டீட்டெயிலா பார்த்து we need not have to waste time. இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா 16வது அத்தியாயத்தோட சுருக்கமா பார்க்கணும். ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள், தெய்வீகம் அண்ட் அசுர குணங்கள் என்னெல்லாம் சொல்லிட்டு பார்க்கலாம். 7ல இருந்து 20 வந்து அசுர குணத்தை பத்தியே நிறைய கொடுத்துருக்கு. அப்புறம் 21ல இருந்து 24 வந்து தேர்வு, உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல். தப்பித்தல்னு என்ன அர்த்தம்? இங்க இருந்து இது ஒரு பிடிபட்டு இருக்கும், அங்கேருந்து விட்டு போனோம், அதுதான் தப்பித்தல். நமக்கு வந்து ஜெயில மாட்டின்னு இருக்கிற போல இருக்கும், ஆனா தெரியாது நிறைய பேருக்கு என்ன தெரியும், இங்கே நிறைய சந்தோஷம் இருக்கேன், பட் இதெல்லாம் தற்காலிகமானது. இங்கே நமக்கு தப்பிச்சு போகணும் அப்படின்னா நம்ம அங்கிருந்து வந்தவதான் மாட்டின்னு இருக்கோம், இங்கேயே ஒண்ணு இருக்கோம் நம்ம. சோ நம்ம இங்க இருந்து தப்பிச்சு அங்க போனோம், எப்படி போனோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எஸ், என்னது 1 2 3 யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்றோம் பண்ணலாம், விடுவிடுன்னு பண்ணுங்க, ஒருத்தருக்கா சான்ஸ் கொடுப்பேன். லட்சுமி மாதாஜி படிங்க. श्री भगवान उवाच अवयं सत्तत्पद संसूत्र ज्ञानयोगं व्यवस्थित दानं तमस दानं समष्टि से यज्ञश्च स्वाध्यायस्तप आज्वलम् अहिंसा आर्जवम् अहिंसा सत्यम अक्रोध त्याग सान्द्रर अभयशुनम तया भूतेषु अलोलुप्तवम मार्तवम हीरर असावलम तेजो समाधृतिः सौषम अत्रोह नादि मानिद अद्रोहनादि मानिद भवन्ति संपदं दैव्यम् दैवी अभिजातस्य பாரத. தமிழ் தான், ஆனா நீங்க வந்து டென்ஷன்ல படிக்கிறாங்க, அதான் தப்பு வருது. தமிழே தானே, தமிழை வந்து கரெக்டா ஓவா ஏயா ரோவா போவா எல்லாம் கரெக்டா பார்த்து படிச்சா ஓகே. இதுல என்ன கூடியிருக்கா? பகவான் சொல்லியிருக்கார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் அச்சம் என்னெல்லாம் குவாலிட்டிஸ் வந்து தெய்வீக குவாலிட்டிஸ், அதை பத்தி சொல்லியிருக்காரு. அச்சமின்மை, அண்டர்ஸ்டாண்ட், ஃபியர்லெஸ். அது எப்போ ஃபியர் எப்போ வரும்? நம்ம பண்றது கரெக்டா இல்லையா? ஏன்னா பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லை, அப்பதான் அந்த ஃபியர் வரும். மோமெண்ட் யூ ஃபீல் எல்லாம் பகவான் பார்த்துப்பாரு, எனக்கு ஒரு கவலை இல்லைனாக்கா அந்த அச்சமின்மை அது வந்துடும். அச்சமே இருக்காது, அப்போ ஒரு பயம் இருக்காது. சோ பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லைன்னா தான் அது அசுர குவாலிட்டி வந்துடும். சோ ஸ்டார்டிங் என்னது? அச்சமின்மை. அப்புறம் தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, இதெல்லாம் ஒரு மாதிரி தெரியும் இல்லையா? தானம், சுய கட்டுப்பாடு தெரியும். யாகம் செய்தல், இதெல்லாம் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. அப்புறம் யாகம் செய்தல், இப்போ பகவத்கீதா கிளாஸ் நீங்க அட்டென்ட் பண்ற அது ஒரு யாகம் தான். இப்போ நான் முதல்ல எல்லாம் சொல்லியிருக்கேன், 18 days நீங்க ஒரு யாகம் பண்ற போல நினைச்சிட்டு கண்டினியூஸா 18 days வாங்கும் அப்படிலாம் சொல்லியிருக்கேன். இப்போ இது ஒரு யாகம் தான். பட் யூர் ஆல் லிஸ்னிங். யாகம்னா ஒன்லி நெருப்புல எப்படி போடுறோம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் லிஸ்னிங். பட் என்ன லிசன் பண்றோம்? பகவத்கீதா. அது உங்க ஸ்ரத்தையா நம்ம கேட்டோம்னா இது ஒரு யாகம் அதுதான். அப்புறம் வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்தில் இருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீது கருணை, பேராசையில் இருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வயசானவர்களுக்கு. நமக்கெல்லாம் இது ரொம்ப அண்டர்லைன்டு. குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி போகும்போது
they don't expect anything. பட் நமக்கு தான் வயசு கூட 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 ரொம்ப மரியாதை எக்ஸ்பெக்ட் பண்றோம். நான்கிற அந்த இது மேலோங்கி இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்ல நல்லாவே குறைஞ்சு விடணும். அதெல்லாம் அது மாதிரி எண்ணம் இருக்குன்னா நமக்கு வந்து அசுர குவாலிட்டி இருக்குன்னு அர்த்தம். மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள். வரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இந்த குவாலிட்டிஸ் தான் வந்து தெய்வீக தன்மையான குவாலிட்டிஸ். இது யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க குணம் இப்படி தெய்வீக குணங்கள் இருக்கு அவங்க கிட்ட. அப்புறம் என்னது யார் சாந்தி மாதாஜி படிங்க. யாரெல்லாம் ஹேண்ட்ரைஸ் பண்றோம் எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். சம்போ தர்வோ அபிமானஷ்ச क्रोधः पारुष्यम् एवच अज्ञानं जातस्य पार्थ संपदम् अशूरीम् ஆசுரீம். ஹரே கிருஷ்ணா. ஆசுரீமோட என்னது பிரித்தாவின் மைந்தனே தற்பெருமை. அகந்த எல்லாம் தெரியும் இல்லையா, தன்னை தானே பெருமையா பேத்திக்கிறது. தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை. அறியாமை என்னதான் இக்னோரன்ஸ், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். இல்லைன்னா ஒன்னும் டீட்டெயிலா சொல்லவே வேண்டாம். அண்டர்ஸ்டாண்ட். அப்புறம் ஓகே, அப்போ பக்தி வாழ்க்கையை நம்ம வந்து எப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் இந்த இது நாலேஜ் வந்து நம்ம எப்போல இருந்து ஆரம்பிக்கலாம் இது படிக்கிறதுக்கு அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன பேபில இருந்து ஆரம்பிக்கணுமா, இல்ல நல்ல வயசாயிட்டு நல்ல 90 வயசு எல்லா வேலையும் முடிச்சாச்சு, நம்ம ஹவுஸ் ஹோல்ட் டியூட்டி எல்லாம் முடிச்சாச்சு, இனிமே பகவத்கீதாவோட ABCD ல படிக்கணுமா, எப்போ நம்ம வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. as early as possible. பிரகலாத் மகாராஜ் எப்போ பண்ணினார்? இறப்பதற்கு முன்பே தொடங்கி இருந்தார் அந்த மாதிரி. அப்ப நம்ம எவ்வளவு சரி இப்போது கிடைச்சதுன்னா 50 வயசுல கிடைச்சா வெரி குட், 60 வயசுல கிடைச்சா வெரி குட், 70 நோ ப்ராப்ளம். ஆனா சீக்கிரம் பிடிச்சுட்டு நம்ம வந்து அந்த பாதையில போயிடணும். ஆனா எப்ப தெரிய வந்ததோ அப்போல இருந்து ரொம்ப சின்சியரா விடாமுயற்சியா இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டே போனோம்னாக்கா வேற வாங்கலாம் போறோம், அது முன்னாடி நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இப்ப பிடிச்சிருக்கோம் இந்த பாதையை, அப்ப இந்த பாதையில இருந்து இது தவறாம அதே பாதையில போயிட்டு இருக்கோம். பிரகலாத் மகாராஜ் அதோட எக்ஸாம்பிள். அவர் வந்து வயத்துல அம்மாவோட வயசுல இருக்கும்போதே அவர் படிச்சுட்டார். 16.5 யாருமே ஹண்ட்ரஸ் இல்லையா? தெய்வீ சம்பத் விமோக்ஷாய படிங்க மாதாஜி. தெய்வீ சம்பத் விமோக்ஷாய நிபந்தாய சுரிமாமதா மாஷூச சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி பாண்டவ. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. அப்ப என்னது தெய்வீக குணங்கள்னா இங்க இந்த வாழ்க்கை இங்கே சரி இல்ல நமக்கு போற இடமும் சரி நம்ம வந்து அந்த குணத்துல இருப்போம், வந்து முக்தி கிடைத்துடும். நம்ம இங்க இருக்கும்போது அந்த முக்தி பெற்ற நிலையில தான் இருப்போம், ஒன்னுத்துக்கும் பந்தப்பட்டுக்க மாட்டோம், இதா இருப்போம். வேற அசுர குணங்கள்ல எப்படி அட்ராக்ஷன் இருக்கும், அதனால ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அதனால ஒரு சங்கடம் எல்லாம் இருக்கும். இப்போ பந்தப்படுத்துபவை அது. இப்போ அசுர குணங்களை ஒழித்து கட்டும். பாண்டவின் மைந்தனை கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்க. அது ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. நீ இதெல்லாம் நான் ஜென்ரலா சொல்றேன், ஆனா நீ கவலைப்படாதே. நீ வந்து அபிஜாத்தோ அசி பாண்டவர், நீ பாண்டவ புத்திரனே, நீ வந்து நல்ல குணத்தோடு தான் பிறந்திருக்க. அவனுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்து விடுறாரு பகவான். எஸ், அடுத்தது என்னது 16.6 ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. द्वौ भूत सर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरशः प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. பிரதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். என்னெல்லாம் பகவான் படைத்திருப்பாரோ அதுல 2 விதமான மக்கள் இருப்பார். ஒருத்தர் வந்து நல்ல தெய்வீகமானவர், மற்றவர்கள் அசுரர்கள். அசுரர்கள் எங்க இருக்கா? தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. அசுரர்கள்ல நம்ம கூட இருக்கிறவாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க, நம்மளும் அதுல இன்க்ளூடட் தான். இதுல இருந்து நம்ம விடுபட்டு ஆன்மீக உலகத்துல எல்லாம் தெய்வீகமானவர்கள் தான் இருப்பாங்க. அப்போ அசுரர் குணங்கள் எல்லாம் நல்ல டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். இனிமே அது கேளு. அடுத்தது யாரை ஹேண்ட்ரைஸ் பண்ண போறாள்? இதுல ஸ்லோகம் இல்லை. ஓகே, நம்ம இங்க மனிதர்கள்ல வந்து 4 குறைபாடுகள் எப்பவும் உள்ளதுதான். அது வந்து nobody can escape that. நம்ம மனுஷனா பிறந்தோம்னா இந்த 4 குணங்களும் நம்ம கிட்ட இருக்குமா. தவறுகளை செய்பவன், தவறு செய்யாத மனிதன் கிடையாது. அப்ப நம்ம வந்து தவறு செய்வோம். அந்த தவறுல இருந்து நம்ம வந்து படிச்சு ஒரு பாடம் படிச்சு நம்ம வந்து முன்னுக்கு போகணும். தவறு மனுஷன் வந்து தவறு செய்பவன். அப்புறம் 2வது என்னது நிறைவற்ற புலன்கள் உடையவன்.
நிறைவற்ற தட் இஸ் இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். அவங்ககிட்ட கண்ணால பார்த்தேன் அதனால அதுதான் நிஜம் அந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. நம்மளால கண்ணால் பாக்குறதும் பொய்யா இருக்கலாம், காதால கேட்கறதும் பொய்யா இருக்கலாம். ஆனா இந்த காது கண்ணு மூக்கு வச்செல்லாம் நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியாது இது கரெக்ட் தான். அப்ப நம்ம இந்த சென்சஸ் வாட் வி ஹேவ், நம்மகிட்ட சென்சஸ் இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பர்ஃபெக்ட் கிடையாது. ஸோ வி ஹேவ் இம்பர்ஃபெக்ட் சென்சஸ். அப்புறம் என்னது, மற்றவர்களை ஏமாற்றும் போகக்கூடியவன், டு சீட்டிங் ப்ரொபென்சிட்டி இருக்கும் நம்ம கிட்ட. ஒன்னும் இல்ல, சின்ன சின்ன பொய் தான். அது சொன்னா ஆச்சு மேட்டர் ஃபினிஷ்ல நம்ம மட்டும் போயிட்டே இருக்கலாம். அப்ப அந்த சீட் பண்ற இது நம்ம கிட்ட இருக்கு, அந்த குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்கு. ஒரு மாயையில் சிக்கியவன், இது ஒரு இல்யூஷன் ஃபிகர் நம்ம பாக்கணும். இது இன்னும் நிக்கிறா போல இருக்கு, இங்க எப்படி இருக்கு, ஆனா இது இன்னும் படுத்துண்டா போல இருக்கு, ஒரு மாதிரி இல்யூஷன் ஃபிகர், புரியாது இருக்கு. சோ இதுதான் நம்ம பாக்குறது எல்லாமே இல்யூஷன் மாதிரி தான் இருக்கும், வந்து நமக்கு சரியா புரிய வராது. சோ இதுல எல்லாம் நம்ம வந்து கட்டுப்பட்டு இருக்கோம். என்னது, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்பவுமே வில் கமிட் மிஸ்டேக். நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணி தான் படிக்கிறோம். அப்போ மிஸ்டேக் பண்ணுவோம். நம்மளுடைய சென்சஸ் ஒண்ணுமே பர்ஃபெக்ட் கிடையாது. ஏமாத்துறது ரொம்ப நம்ம வந்து ஈஸியா வந்துடும். ஒருத்தர் ஏமாத்தணும்னா அது ஏமாத்துவோம். அண்ட் வந்து இல்யூஷன், நம்ம அந்த பாக்குற இதெல்லாம் சரியா இருக்காது. தட் இஸ் ஆல் ஒரு மாதிரி மாயையில சிக்கிண்டா போல நம்ம இருப்போம். எஸ் 16.7 யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலையே? ருக்மணி மாதாஜி படிங்க. யாருல? பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. பாகியலட்சுமி மாதாஜி படி பார்த்தேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुरासुरा न चौसं नाभिचासारो न सद्यं देशु विद्यते. हरे कृष्ण माताजी. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. என்னக்கா அவதான் அந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ண மாட்டா, அவளுக்கு தெரிஞ்சுக்க மாட்டேன். யாராவது எடுத்து சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான். சோ அசுரத்தன்மை உள்ளவாள்னா அந்த இதுல இருக்கா. அவ நினைக்கிறது தான் கரெக்ட் நினைச்சுன்னு அந்த மாதிரி லீட் பண்ணிருப்பா. சோ அவளுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாது, கிளாரிட்டியே கிடையாது. தூய்மையோ முறையான நடத்தியோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. இதுல பிக்சர்ல பார்த்தாலே தெரியும். ஒருத்தன் குடிக்கிறான்னு எல்லாருமே சேர்ந்து குடிச்சு அதுல ஒரு ஆனந்தம், அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க அவங்க. யாரு? அசுரத்தன்மை. இப்ப அது அசுரத்தன்மையோட தான் நிறைய சொல்ல போறாரு. எஸ், அடுத்தது யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாத அவங்க கூப்பிடுறேன். ருக்மணி மாதாஜி படிங்க. ஸ்கிரீன்ல தெரியலையா? படிங்க. அஸ்தியம் அபாஷ்டிதம் தே ஜகத் அசுஷ்வரம் அபரஸ்வா சம்பூதம் கிம் அன்யத் காம சைதுகம். அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜகத் ஆஹோ அனீஸ்வரம் அபஸ்பரம் ஓகே. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாததும் என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அவெல்லாம் மோஸ்ட்லி எல்லாம் ஏத்திஸ்டா இருப்பாங்க. ஏத்திஸ்டா என்னது, கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்க. அப்ப அவங்க வந்து எல்லாமே ஜகத் மித்யா, அதெல்லாம் உலகம் இருக்கிறது மித்யா. மித்யான்னு என்னது, பொய்யான உலகம். உலகமே இல்ல, கிடையாது. ஏன்னா இப்ப தூங்க போச்சுன்னா என்ன உலகம் பாக்குறோம்? சொப்ன உலகம் தான் பாக்குறோம். அப்ப அது நிஜம் நம்பிட்டு இருக்கோம். அப்ப இந்த உலகம் மறைஞ்சு போயிடுறது. அவருக்கு கண் முழிச்சா என்ன ஆயிடும்? சொப்ன உலகம் மறைஞ்சு போயிடும். அப்ப இது நிஜம் நினைக்கிறோம். அப்ப ரெண்டுமே பொய் தான். ரெண்டுமே நம்ம வந்து கான்சியஸால திங்க் பண்றோம். அந்த மாதிரி எல்லாம் அது ஒரு பிலாசபி இருக்கு. அந்த மாதிரி பிலாசபில திங்க் பண்றவங்க என்ன நினைக்கிறாங்க, இவ்வுலகம் எல்லாம் பொய் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அஸ்திவாரமே கிடையாது, நோ பேஸ் அட் ஆல் அப்படிம்பாங்க. கடவுள்ங்கிறது யாரும் இல்லை, அது ஏதோ ஒரு பவர், அது ஏதோ ஒரு ஒளி, என்னதான் சொல்லுவாங்க. காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ இது எல்லாமே மேட்டர். நம்ம வந்து வேர்ல்ட் இஸ் ஆல் இது ஃபுல்லா மேட்டர். அந்த மேட்டர் எப்படி கிரியேட் பண்ணிருக்காங்கன்னா காம இச்சையால எல்லாம் ஒண்ணு உருவாக்கப்பட்டதுதான். அதுக்கு அதை தவிர வேற ஒண்ணும் இல்லைன்னு அவள் ரீசனிங்ல அப்படி சொல்லுவாங்க. எஸ், இல்ல அது அசுர குவாலிட்டிஸ் தான் நிறைய சொல்லுவாங்க. நல்ல ஆப்பிள்களுடன் அழுகிய ஆப்பிள், இது வந்து குழந்தையோட இதுதான் போட்டிருக்கேன். எஸ், இப்ப நம்ம வந்து வீட்லயே ஒரு ஆப்பிள் அழுகி போறதுனாக்கா அது பக்கத்துல நல்ல ஆப்பிள் வச்சா என்ன ஆகும்? இதுவும் அழுகி போயிடும். இதை திருத்த முடியாது. இந்த அழுகின ஆப்பிள் வந்து இதை ஸ்பாயில் பண்ணிடும். அதே போல பட் ஆனா மல்லிகை பூ போல இருந்ததுன்னா என்ன ஆகும்? ஒரு மல்லிகை பூ இருந்ததுன்னா அது வந்து குப்பை தொட்டியில போட்டாலும் அது நல்ல மனம் கொடுக்கும் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்னாக்கா, இந்த மாதிரி கெட்ட சங்கத்துல இருந்தா நம்ம அழுகி போயிடும், நம்மளும் அவ மாதிரி இருக்கும். அப்ப எப்படி தெரியும் கெட்ட சங்கம் இல்லைன்னு? பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லை, சிம்பிள். பகவானோட இந்த மாதிரி எல்லாம் அட்டெண்ட் பண்றது சத் சங்கம். இப்ப நம்ம எல்லாம் இருக்கிறது ஒரு சத் சங்கம் இருக்கும். அப்ப இந்த மாதிரி என்ன திரும்பி ஒரு கிளாஸ் நம்ம அட்டெண்ட் பண்ணலாம். எவ்ரி மந்த் 18 days கோர்ஸ் என்ன அப்ளை பண்ணி போய் எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு.
இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சாச்சு அப்ளை பண்றது வந்து அட்டன் பண்ணிட்டே இருக்கலாம். ஒரு 1 hour 1.5 hours நல்லதாவது காதுல போட்டுமே அப்ப அட்டன் பண்ணிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி அப்படி இருக்கும்போது என்னன்னாக்கா மல்லிகை மணக்கம் எங்க போனாலும் அப்ப நம்ம மைண்ட்ல என்ன இருக்கும், எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்ம படிக்கிறதுலாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எங்க போனாலும் அது வந்து நம்ம எடுத்து நம்ம பேசுறதுலயும் என்ன இருக்கும், கிருஷ்ணரை பத்தி இருக்கும். அந்த மாதிரி இல்ல கெட்ட சங்கத்துல ஒரு வாட்டி இப்படி போச்சுனாலும் நம்ம வந்து ஸ்பாயில் ஆயிருப்போம். அதனால we have to be careful. நமக்கு வந்து நம்ம யார்கிட்ட வந்து சங்கம் வச்சுட்டு இருக்கோம் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ். அப்புறம் சரவண ஜோதி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா படி. हरे कृष्णा माताजी। एतां दृष्टिम् अवष्टप्य नष्टात्मानोऽल्प उत्तयः प्रभवन्त्युक्र कर्माण क्षयाय जगतो हिताः। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இப்ப இந்த ஆட்டம் பாம் எல்லாம் கிரியேட் பண்றான். இது என்னத்துக்கு நம்ம கிரியேட் பண்றாங்க, ஒரு கண்ட்ரிலையும் அவ நினைச்சுன்னு இல்ல நான் தான் நல்ல பவர்ஃபுல். ஏன்னா எனிமி தாக்க வந்ததுனாக்கா நம்ம வந்து எதிர்த்து நிக்கிறதுக்கு அவன் செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்கு வேண்டி பண்றான். ஆனா அதுலயே எவ்வளவு பேர் நம்ம மனுஷால இறந்து போயிட்டாங்க, அது அவங்களுக்கு தெரியறது இல்லை. சோ இதெல்லாம் அந்த சயின்டிபிக்கா தே திங்க் ரொம்ப இன்டெலிஜென்டா அவங்க எல்லாம் பண்றான்னு, இதெல்லாம் அசுரத்தனம் இருக்கிறவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. இது வந்து இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகிறார். திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ஆட்டம். இது வந்து பிரபுபத நிறைய பர்பாட்ல இந்த மாதிரி எழுதியிருக்காரு. சோ கால் இன்டெலிஜென்ட் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவார். சோ இதெல்லாம் பண்றது அசுரத்தனம். எஸ். அடுத்தது யாரு, பபிதா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। कामम् आश्रित्य दुष्पूरं दम्भमानमदान्वितः मोहात् गृहीत्वा ग्राहान् प्रवर्तन्ते अशुचि व्रताः। हरे कृष्ण माताजी। அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். அப்ப இது என்னது அசுரத்தன்மையோட திருப்தி அடையாது. பௌதிக இதுல என்னன்னாக்கா எந்த ஆசையுமே வந்து திருப்தி ஆகாது. போருமே தோணாது. இன்னும் வேணும் சாரி, ஏதோ ஒருக்கா சாப்பிட்டோமா அதை வந்து திருப்தி ஆச்சு, சாப்பிட ஏதோ ஒரு பொருள், ஏதோ ஒரு திங் வி வுட் லைக் டு ஈட். சரி சாப்பிட்டா இனிமே வந்து லைஃப்க்கு நான் சாப்பிடவே வேண்டாம், பிகாஸ் ஐ என்ஜாய். அப்படி இருக்காது. திரும்பி நாளைக்கு நாக்கு கேட்கும். அதே போலதான் கண்ணு, காது, தொடுப்புலன் எல்லாமே அது வந்து ஒண்ணுமே திருப்திப்படுத்த முடியாது. சோ காம இச்சை இதெல்லாம் வந்து ஜாஸ்தியா காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம், பொய் பேசுதல் இதெல்லாம் மற்றும் பொய் கௌரவம் ஒன்னும் இருக்காது. அதுக்கே எல்லாம் பெரிய கௌரவமோட எல்லாம் பீத்திப்பாங்க அந்த மாதிரி எல்லாம். சோ அந்த மாதிரி கவர்ச்சி, இந்த மாதிரி நல்ல பேசி இந்த கவர்ச்சி இது பண்ணுவாங்க இல்லையா, பேச்சிலேயே வந்து பேச்சு திறன் இருக்கும் அவளுக்கு. நல்லா பேசி கவர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதுல எல்லாம் வந்து அட்ராக்ட் ஆகி அந்த மூழ்கி அந்த ஒரு மயக்க நிலையில இருப்பாங்க. இதெல்லாம் தான் நல்லதுன்னு நினைச்சுப்பாங்க. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். தூய்மையற்ற விரதங்கள். அப்ப நம்ம இதுல என்ன ஸ்கிரிப்சர்ல என்ன விரதம் கொடுத்துருக்கோம் அது மாத்திரம் பண்ண போறோம். பாக்கி உள்ளது உங்களோட இஷ்டம், பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. பண்ணணும். நம்ம இவ்வளவு வருஷமா பண்ணிட்டு வரோம், எங்க குடும்பத்துக்கு அது வழக்கம்னா அது பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். ஆனா ஏகாதசி விரதம் நம்ம இதுல கண்டிப்பா கொடுத்துருக்கு, அது நம்ம ஃபாலோ பண்ணலாம். அது தவறையும் வேற ஏதாவது ஃபாலோ பண்ணலாம். இப்பதான் சிவராத்திரி அப்படிதான் வந்தது. ஏகாதசி விரதம் முடிச்சுட்டு ஏகாதசிக்கு அப்புறம் அடுத்த நாள் சிவராத்திரி. எப்படி ரெண்டும் சேர்ந்து பண்ண முடியும்? சிவராத்திரி விரதம் இருக்கணும், ஏகாதசி விரதம் இருக்கணும். ஏகாதசி விரதம் அப்புறம் முடிக்கணும். அது எப்படி முடிக்கிறது? ஏன்னா சிவராத்திரி விரதம் இருக்கே அப்படின்னு அந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் சில பேர் கேட்டாங்க. ஈஸி தான் ஆக்சுவலி. ஏகாதசியில வந்து கிரெயின்ஸே எடுக்கக்கூடாது. அடுத்த நாளைக்கு பருப்பு கஞ்சியா குடிச்சிடலாம். இதுக்கெல்லாம் என்னது சிவராத்திரிக்கு. பட் அவசியம் இல்லைன்னு மெயினா என்னன்னாக்கா இந்த மாதிரி எல்லாம் நமக்கு அவசியமே இல்லை. ஒரே நாளைக்கு எல்லாம் வரும். என்ன பண்றது? அப்ப ஏகாதசி நினைச்சு விரதம் இருக்கிறதா இல்ல வேற ஏதாவது நினைச்சுங்க. மீன்ஸ் இப்ப என்னது, ஏகாதசி ஒரு திங்கக்கிழமை வருது, ஆனா நம்ம எப்பவுமே திங்கக்கிழமை விரதம் இருக்கோம்னாக்கா நீங்க ஏகாதசி விரதமா நினைச்சுன்னு எடுப்பீங்களா இல்ல திங்கக்கிழமை விரதம்னு எடுப்பீங்களா? அதுக்கு ரெண்டாவது திங்கக்கிழமை அப்போ ஒரு திங்கக்கிழமை போச்சுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி வேலை இல்லாம என்ன சொல்லிருக்கேன்னா, ஈவன் விரதம் எல்லாம் இருக்கிறது கூட நம்ம வந்து என்ன ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்காளோ அது மாதிரி பண்ணுங்க. தண்ணியை டார்ச்சர் பண்ணிக்கிற போல சில விரதம் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டாம், அவசியம் இல்லை. இல்ல பழக்கம் இருக்குதான் பண்ணிக்கலாம். அதான் நிறைய பேர் வந்து அந்த ஜபம் பண்றேன், இது பண்றேன், அதெல்லாம் படிக்கிறேன், இதெல்லாம் படிக்கிறேன், அதனால நாமம் சொல்றது கம்மியா போயிடுச்சு.
அது வேண்டாம். அதுதான் மெயினா இங்க என்ன சொல்றாங்கன்னா ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாக்கி உள்ளது படிக்கலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்ன, லலிதா சஹஸ்ரநாமம் என்ன, ஹனுமான் சாலிசா என்னெல்லாமும் இருக்கு படிக்கிறதுக்கு. நம்ம ஒரு ஸ்கிரிப்சர் எல்லாம் இவ்வளவு கம்மியா இல்ல, நிறைய இருக்கு. ஆனா இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்துக்கு சொன்னா, ஏன்னா அது வந்து நம்ம தண்ணியில அந்த வேர்ல வந்து தண்ணி ஊத்துறப்ப தான் எல்லாமே அதுல வந்து பலன் அடையும். ஆனா நம்ம வந்து பழக்க தோஷத்தை என்ன பண்றோம்னா, இல்ல இவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் விட மனசு வருது இல்லை அப்படின்னு ஓகே பண்ணலாம். ஒன்லி தட் வேற செய்கையில வந்து செயல்ல நம்ம கொஞ்சம் கஷ்டமாயிடும் அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. 2 பிரபுஜியும் படிக்கலாமே, சடன்லி நினைவு. ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா? இருக்குங்களே. ஜானகிராமன் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே பிரபுஜி கிருஷ்ணா. சிந்தாம் அபிரிமேயாம் ச பிரலாயந்தாம் உபாஸ்ரிதா காமோவ போக பரமா ஏதாவத் இதி நிஷ்டிதா ஆஷாபாஷ சைதர் பக்தா காம குரோத பாராயணா ஈகந்தே காம போகார்த்தம் அந்யா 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 ஏனார்த்த சஞ்சயான். ஹரே கிருஷ்ணா. நல்லா படிக்கிறாள். ஃபர்ஸ்ட் டே பாக்குறதுக்கு இப்ப ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கே. கான்ஃபிடன்ஸ் வந்து உங்களுக்கு படிக்க தெரியும். உங்க ஆசீர்வாதம் மாதாஜி. இல்ல அதுக்கு இல்ல பிரபுஜி, உங்க இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாரோடமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. பிகாஸ் யூ ஹவ் கெயின் கான்ஃபிடன்ஸ். இது தமிழ்ல தான் இருக்கு, நல்லா படிக்கலாமேன்னு ஒரு தைரியம் வந்துடலாம். அப்போ நல்லா எல்லாருமே நல்லா படிக்கிறேன். இன்னைக்கு பிரபுஜியோட நான் கொஞ்சம் நோட் பண்ணேன், இல்ல கொஞ்சம் ஒரு இதா படிச்சிருந்தா இன்னைக்கு நான் நாளைக்கு படிச்சேன். அடுத்த இந்திரா மாதாஜியும் படிக்கணும், அந்த பிரபுஜியோட அவரும் படிக்கணும். ஓகே, இதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன். நான் ஹேண்ட் ரைஸ் பண்றது இல்லையா, அதனால நினைவு வந்தது எனக்கு சடன்லி. ஓகே. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே. நம்ம நாகரிகம் சொல்லிட்டு என்னெல்லாம் கள்ளு குடிக்கிறது ஒரு நாகரிகம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குடிக்கிறா, அதுல வந்துட்டு நான் குடிக்கல, வேற அந்த கொக்கோ கோலா குடிச்சேன் அப்படின்னா அவங்கள நம்மள பழிச்சு பேசுவாங்களே. சரி, கொஞ்சம் நாகரிகமா அவங்களுக்கு ஒரு ஏத்தா போல நம்ம வந்து கொஞ்சம் கள்ளு குடிக்கலாம், கொஞ்சம் கேம்பிளிங் பண்ணலாம், இந்த மாதிரிதான் ஸ்டார்ட் ஆகுது. அது புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கு அதுக்கு வேண்டியே நம்ம செய்வோம். என்னத்துக்கு ஒரு சொசைட்டிக்கு வேண்டி அப்புறம் தன்னோட புலன்களை இதை திருப்திப்படுத்துறதுக்கு அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை என்னது? புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். அதெல்லாம் அதுல இருக்கிறதுனால்தான் தேர் இன்வால்வ் இன் ஆல் தட். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. நிறைய கவலைகள் இருந்து நமக்கெல்லாம் அந்த பக்தாஸ்க்கு அது ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணிருக்கோம், பகவான் பார்த்துப்பார், அவ்வளவுதான். ஐ ஜஸ்ட் டூ மை டியூட்டி. அதோட ரிசல்ட் என்ன, பகவான் பார்த்துப்பார். அது அவரோட டிபார்ட்மெண்ட். நான் வந்து அவரோட செய்கை நான் வந்து இன்டர்ஃபியர் பண்ண போறது இல்லை. என்னோட என்ன வேலைன்னு நான் பண்ண போறேன். ரொம்ப டென்ஷனே கிடையாது. எந்த நேரம் ஆனந்தம் பரமானந்தம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். நம்ம பக்தாஸ்க்கெல்லாம் அதுதான் ரொம்ப ஹாப்பியா இருக்கும். பட் அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி இல்லை. தே வாண்ட் டு இது அவளோட பீஸ் பண்ணும். அவள் ஒரு என்னது இந்த இது சென்சஸையும் அவளுக்கு வந்து திருப்திப்படுத்தணும். அதுலயே அவள் இருப்பா. இவ்வாறாக வாழ்வின் இறுதியுள்ள வரை அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். அப்ப இது எல்லாமே பணம் இன்வால்வ் தானே. அப்ப இவ்வளவு பணம் சம்பாதிச்சுட்டு என்னதான் இன்னும் போகும்போது கொண்டு போறேன். எனக்கு அப்படி இல்லை, நான் என்ஜாய் பண்ணணும். திஸ் இஸ் ஒன்லி ஒன் லைஃப். எனக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணணும். அவன் என்ன நினைச்சுங்களா, இதுதான் என்ஜாய்மெண்ட் நினைக்கிறாங்க. நம்ம வந்து பணம் செலவு இல்லாமே நம்ம எல்லாம் என்ஜாய் பண்றோம் இல்லையா. இப்ப நம்ம வந்து 18 days கோர்ஸ் எவ்வளவு பணம் யார் எவ்வளவு கட்டிருக்கேன். நான் 2 வருஷமா படிக்கிறேன், ஒரு பைசா நான் இன்னும் கொடுத்தது. அப்கோர்ஸ் இது மெம்பர்ஷிப் ஆகியிருக்கேன், அது ஒரு வேற விஷயம். எனக்கு வந்து புக்ஸ் வாங்கணுமா வந்து மெம்பர்ஷிப், அது வேற கணக்கட்டும். பட் நான் படிக்கிறதுக்குன்னு ஒரு மாசம் 18 days கோர்ஸ் இது பண்ணேன். லெவல் 2க்கு இவ்வளவு கொடுத்தேன் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சென்டர் வந்து பணம் வாங்குறாங்க. ஏன்னா அவ சொல்ற எங்களுக்கு எல்லாம் நிறைய செலவு இருக்கு, இன்டர்நெட் எல்லாம் நம்ம லோடு பண்றேன் எல்லாமே ரீசன் சொல்லுவா. நம்ம இதுல பிரபுஜி இஸ் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் தட். அதுல எல்லாம் பணம் எல்லாம் நான் இது பண்ண வேண்டாம். நான் அவர் படிச்சவர் இல்லையா, அதனால அவருக்கு அந்த மாதிரி தோன்றுது. அவர் IIT, அதனால அவள்கிட்ட எல்லாம் வந்து இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க எல்லாம் அது டிஃப்ரெண்டா பேசுவாங்க. அவங்க என்னது எல்லாம் ஃப்ரீ தான், எல்லாரும் வாங்க படிங்க வாங்க வாங்க அப்படிதான் சொல்றாரு. இன்னைக்கே அதான் சொல்றாரு, எல்லாரும் வரட்டும். எல்லாம் இது நாட் ஒன்லி படிக்கிறது, காலையில எல்லாம் ஜப்பா பண்றதுக்கு வாங்க, எல்லாரும் ஜப்பா பண்றதுக்கு மங்களாரத்தி டெக்னிக்கோ ஆகும் அப்படிங்கிறார். அவர் மங்களாரத்தி பாக்குறதுக்கு கூட அவர் கூப்பிடுன்னு கூப்பிடுறாரு. அவர் சொல்ற எனக்கு 1000 பார்க்கணும், எனக்கு எப்ப நான் அந்த 1000 பீப்புளை பார்க்க போறேன் அப்படிங்கிறார். அவர் ஏந்திருக்கணுமே, நமக்கெல்லாம் அது தோண மாட்டேங்கிறது. அப்ப ஷிஃப்ட் டியூட்டி இருக்கிறவங்களுக்கு வேற விஷயம், மருந்து சாப்பிட்றவங்களுக்கு வேற விஷயம். பட் ஹெல்த்தியா இருக்கிறவங்களும் எழுந்து பழக்கணும். நிறைய பேருக்கு இம்ப்ரூவ் பண்ணி வராங்க ரெகுலரா. சேம் பீப்புள் வி கேன் சி. முன்னாடிலாம் ஒரு 100, 110, 100 அப்படிதான் வந்திருந்தாங்க. இப்ப 250, 280 அந்த மாதிரி வராங்க. இன்னும் நிறைய வரணும். 1000 வரலாம் இப்ப என்ன இல்லையா. சோ அந்த மாதிரி நம்ம இது என்ன சொல்றேன், இதுல என்ன போட்டு ஆசைகள் என்னும் வேற பௌதிக ஆசை ஒண்ணு மாத்தி அமைட்டு இருக்கு, அதனால எனக்கு வேணும். வேற யார்கிட்டயும் இருக்கு, அதனால எனக்கு வேணும். அப்படியே
ஆசையும் கிரியேட் பண்ணிட்டு அந்த இதுலயே பந்தப்பட்டு இருக்காங்க. காமத்திலும் கோபத்திலும், அதனால ஒரு கோபம், ஒரு விரக்தி எல்லாம் வரும். அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தையும் செலவழிக்கிறாங்க. சேகரித்து என்ன செலவழிக்கிறதுக்கு தானே. நம்ம வந்து ஆன்மீகத்துல அது ஒரு செலவு இல்லை, ரொம்ப ஈஸியா போயிட்டு இருக்கு. ஸோ திஸ் இஸ் அ பெட்டர் இது லைஃப். வேற யார் படிக்கிறது நான் சொன்னேன், இவர் பிரபுஜி இல்ல இந்திரா மாதாஜி என் பிரபுஜி. பாண்டியராஜ் பிரபுஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்திராணி படிக்கிறாங்க. படிக்கிறேன் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பண்ணுங்க. இதம் அத்ய மயா லப்தம் இமம் பிராப்சயே மனோரதம் இதம் அத்தீத்தம் அபிமே பவிஷ்யத்தி புனர்தனம் அசௌமயா அத யத்ருர் அனிஷ்யே சாபரான அபி ஈஸ்வரோ ஹம் அஹம் போகி சித்தோ அஹம் பலவான் சுகி அட்யோ அபி ஜனவான் அஸ்மி கோன்யு அஸ்தி போமய சத்ரு சோமய ஸ்யாமி மோதிஷ்ய இது அஜ்ஞான விமோகிதா. தெலுங்கு படிச்சிருக்கேன் மாதாஜி, தமிழ் கொஞ்சம் கஷ்டம் படிக்கிறது. அப்படியா? தமிழ் படிக்கிறது கஷ்டமா? மீடியம் படிச்சுட்டேன். தமிழ் தெரியாதுன்னு வேற என்ன லாங்குவேஜ் கம்ஃபர்டபிள்? இங்கிலீஷா? இங்கிலீஷ் படிப்பேன், படிச்சது தெலுங்கு. ஓ, அதனால உங்களுக்கு கொஞ்சம் இல்ல. பட் நீங்க நல்லா படிச்சாலே ஃபர்ஸ்ட் கிளாஸ் படிச்சீங்க. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க மாட்டாச்சு, என்ன கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு உங்களுக்கு. அதனால என்ன போச்சு இது. ஹரே கிருஷ்ணா. என்ன ஒரே நிமிஷம். கிருஷ்ணர் இதோட மீனிங் வந்து கொஞ்சம் சொல்றேன். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான். அவன் என்ன நினைக்கிறான்னா, இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். எல்லாம் நான், எங்கிட்ட இவ்வளவு இருக்கு, எங்கிட்ட இருக்கு, நான் வந்து நிறைய லாபம் அடைய போகிறேன், எல்லாம் நான் வரப்போறோம். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேம்பேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், மாட்டவர். என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். இப்படி எல்லாம் வந்து அசுர குணம் கறக்காரங்க இது மாதிரி எல்லாம் பேசுவாங்க. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். நான் தான் எல்லாமே, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. நல்ல செல்வந்தர், நம்ம கிட்ட பணம் இருக்குன்னா நம்ம பக்கத்துல எல்லாம் யார் இருப்பா? நல்ல ஒரு மாதிரி நல்ல டாப் இதுல இருப்பா. அதுலயும் வச்சு நான் தான் டாப்ல இருக்கேன், எவ்வளவு பெருமை, எவ்வளவு நல்லா இருக்கேன் நான் அப்படின்னு அவன் அந்த ஒரு ஆணவத்துல இருக்கான். சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. இந்த மாதிரி எண்ணம்லாம் யாருக்கு வருமா? அசுர குணத்துல உள்ளவங்களுக்கு வரும். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தக மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இதெல்லாம் அந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்கு. இதெல்லாம் பகவான் இதெல்லாம் பிச்சு பிச்சு வச்சிருக்காருனாக்கா அவருக்கு எவ்வளவு நாலேஜ் இருக்கு. அவருக்கு எல்லாம் மனுஷால நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. எந்த மாதிரி மனுஷாலாம் இருக்காங்க, இது மாதிரி இருக்காங்க நிறைய பேர். பகவானை மறந்து நான் பண்றேன், ஒரு ஸ்டாப், மூச்சு ஸ்டாப் அப்படின்னு பகவான் அங்க ஒரு ஆக்ஷன் கூட தான் வரும். எல்லாமே போச்சு, அவன் மூச்சு நின்று போயிடும், அவன் நான் சொல்றது எல்லாமே போயிடும். அது அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. பட் வேற நம்ம பக்தர்ஸ் நமக்கு நன்னாவே தெரியாமல் நம்ம எல்லாருமே அன்புலா தான் இருக்கும். பட் முட்டாள்கள் இருக்காங்க. இது வந்து யுகங்கள், சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். தெய்வீக குணங்கள்ல யாரெல்லாம் இருந்திருக்காங்க, அசுர குணத்துல யாரெல்லாம் இருக்காங்க, யாரு ஜெயிச்சாங்க, அது வந்து அவங்க இருந்த இடம் எங்க. சத்திய யுகத்துல வந்து வராக தேவர், இரண்யாக்ஷன், இவர் வெறும் வந்து வராதேவர் என்ன பண்ணார், பூமி, இவர் ஹிரண்யக்ஷன் பண்ண பூமியை வந்து உள்ள தண்ணியில அமுக்கி போட்டுட்டார் அந்த சமுதிரத்தை. அப்ப இவ வந்து பூமி தேவியெல்லாம் ப்ரே பண்ணி, அப்புறம் வராதேவர் அவரோட கொம்பால அந்த இது மூக்க பக்கத்துல ஒரு கொம்பு, அதை வச்சு பூமியை வெளியில விட்டுட்டார். அப்புறம் வந்து 2 பேருக்கும் சண்டை எல்லாம் நடந்து யாரு ஜெயிச்சா? தெய்வீக குணக்காரர் வராதேவர் தான் ஜெயிச்சார். இவர் இந்த இடம் இது. வராதேவர் வந்து ஒரு கிரகத்திலையும், இவர் ஹிரண்யாக்ஷன் வேற கிரகத்திலையும் இருந்தார். அப்போ அசுரம் தெய்வீக குணங்கள் உள்ளவாள் வந்து எப்படி அடிச்சுனாங்க, வேற வேற கிரகங்கள்ல உள்ளவா வந்து அடிச்சுனாங்க. அதை வந்து ஜெயிச்சது வந்து நல்ல தெய்வீக குணத்துக்காரங்க. திரேதா யுகத்தை என்ன எடுத்து ராமரும் ராவணனும். ராமர் வந்து இந்தியால இருந்தார்,
ராவணன் வந்து இது ஸ்ரீலங்கால இருந்தார். வேற வேற நாடு. துவாபர யுகத்தை என்ன எடுத்து பாண்டவர்கள் கௌரவர்கள் 2 பேரும் ஒரே குடும்பத்துல யூ கேன் சி தெய்வீக குவாலிட்டிஸ் இருக்கு. சில பேர்கிட்ட வந்து கௌரவர்கள்ட்ட அசுர குவாலிட்டிஸ் இருக்கு. இப்ப கலியுகத்தை என்ன எடுத்துனாக்கா ஒரே நபர்கிட்டயே இந்த மாதிரி இருக்கும். நம்மகிட்டயே ஒரு நேரம் நல்ல குணத்துல இருக்கும், கொஞ்ச நேரம் இது பார்த்ததுனாக்கா திரும்பி அசுர குணம் நம்மகிட்டே வந்து அந்த மாதிரி கலியுகத்துல அப்படி இருக்கும். தெய்வீக குணம்னாக்கா நம்ம கிட்ட என்ன இருக்கும்? பணிவு, பிறருக்கு உதவுதல், சகிப்புத்தன்மை போன்றவை அதெல்லாம் இருக்கும் ஒரு நேரத்துல. அடுத்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா போச்சு, கோபம் வந்துடும், பேராசை, பொறாமை, காமம் எல்லாம் வந்துடும். அப்ப ஒரே நபரிடம் இதெல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ இந்த வேற வேற யுகங்கள்ல எப்படி எப்படி டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு ஒரு அனாலிசிஸ். எஸ் பிரபுஜி ஹரே ஒரு நிமிஷம் இதுல என்ன போட்டிருக்கு? இல்ல இது ஒரு நிமிஷம் எக்ஸ்பிளேஷன். சத்தியயுகம்ல இருந்து வராக தேவர் வந்து மற்றும் இரண்யாக்ஷன் வெவ்வேறு கிரகங்களில் இருந்து ஸ்ரீமுஷ்ணம் மாதாஜி, அந்த கோயில் வந்து ஸ்ரீமுஷ்ணம். எது பிரபுஜி? வராக அது என்ன சொன்னீங்க? ஸ்ரீமுஷ்ணம் விருதாச்சலத்துல இருந்து 40 கிலோமீட்டர் என்னமா இருக்குது. எங்க டாக்டர் சன்னி எல்லாம் போயிட்டு வந்தாங்க போன வாரத்துல. ஓகே ஓகே ஓகே, தெரியாது பிரபுஜி. நோ ஐடியா அட் ஆல். தேங்க்யூ, இன்ஃபர்மேஷன் ரொம்ப தேங்க்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பிக்சர் டு டெபிக்ட். எல்லாம் பசங்களோட குழந்தைகளோட இதுல என்ன எடுத்து போட்டு நான் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவா இருக்குமே அப்படி. இதே வந்து திரேதா யுகத்திலிருந்து ராமரும் ராவணனும் வெவ்வேறு நாடுகளில் சண்டை போட்டுனாங்க. அண்ட் வந்து தெய்வீக குணம் தான் எப்பவுமே ஜெயிக்கும். அப்ப அவர் ஜெயிச்சார். அப்புறம் வந்து துவாபர யுகத்துல பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒரே குடும்பத்தில் இருந்தனர். 2 பேரும் அடிச்சிருந்ததுல என்னாச்சு? பாண்டவர்கள் தான் ஜெயித்தார். ஏன்னா அவ வந்து நல்ல குணங்கள்ல இருந்தாரு. இப்ப கலியுகம்ல ஒரே நபரில் தெய்வீகம் மற்றும் அசுர குணங்கள் நிறைந்துள்ளன. ஒரு நேரம் ஹாப்பியா இருக்கும், ஒரு நேரம் சேடா இருக்கும், ஒரு நேரம் கோவம் வரும், ஒரு நேரம் இது இருக்கும், எல்லாம் அந்த மாதிரி ஒரே நபர்கிட்டயே எல்லாம் இருக்கு. மாதாஜி ஒரு சின்ன அப்சர்வேஷன், இதுல ஒரு யுகத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப கெட்டதும் நல்லதும் தள்ளி தள்ளி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் யுகம் மாற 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 கிட்ட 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 வந்து கடைசியில ஒரே மனுஷாக வந்துருக்கு. ஆமா ஆமா, அதுதான் கரெக்ட். உங்களோட வே ஆஃப் திங்கிங் இஸ் ஆல்சோ ரைட். டிஃபரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம திங்க் பண்ணலாம். அதான் பகவத்கீதை ஒரு வாட்டி இது வந்து இப்போ ஒரு வாட்டி படிச்சீங்களே உங்களுக்கு இந்த மீனிங் வரும். அதனாலதான் ஒரு ஸ்லோகமும் நமக்கு என்னெல்லாம் எப்படி எல்லாம் எடுத்துக்கலாம், உங்களுக்கு எப்படி தோன்றதோ அப்படி எடுத்துக்கலாம். இட் ஹாஸ் லாட் ஆஃப் மீனிங்ஸ். அது உங்களுக்கு சூட்டபிளா உங்களுக்கு எது தோன்றதோ அதை எடுத்துக்கலாம். திரும்பி நெக்ஸ்ட் டைம் நீங்க படிங்கோ வேற ஏதாவது உங்களுக்கு ஒரு மீனிங் கிடைக்கும். பிரபுஜி, அந்த பிரபுஜி எங்க பேரு பாண்டியராஜ் பிரபுஜி படிங்கோ. விடப்போறது இல்லை இன்னைக்கு, அவருக்கு நெட் ப்ராப்ளம் இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அநேக சித்த மோஜகால சமாவிதாக பிரசக்தாக காமபோகேஷு வதந்தி நரகே அசுச்சௌக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுச்சௌக கிடையாது மாதாஜி, அசுச்சௌ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதையும் படிங்கோ. सप्ताह धनमानमदान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते तम्बेनाविभूतिपूर्वकम् तम्बेनाविधिपूर्वकम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இங்க ஸ்தப்தாலாம் கிடையாது, வெறும் ஸ்தப்தான் இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்ப இவ்வாறாக அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றாங்க. ரொம்ப அவளுக்கு வந்து ஆசை பாசம்லாம் இதுல மெட்டீரியல் திங்ஸ் இருக்கிறதுனால அதுலயே குழம்பி அதையே வந்து திருப்திப்படுத்திட்டு அதுலயே கோபம் எல்லாம் இருந்துட்டு அங்கேயே சூழ்ந்து இருக்காங்க. அப்புறம் வந்து செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். யாகம்லாம் பண்ணுவா, நல்ல காரியம் பண்ணுவா. ஆனா என்னது அதுல ஒரு கொஞ்சம் என்ன இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும். நான் பண்றேன், எல்லாரும் பாருங்க. கொஞ்சம் சில பேர்லாம் வந்து என்னது டொனேஷன் எல்லாம் கொடுத்துட்டு என்னது ஒரு டியூப்லைட் டொனேஷன் கொடுத்துட்டாங்க, அதுல எழுதுவா இந்த எண்டுல இருந்து இந்த எண்டு வரைக்கும் கருப்பு மையால எழுதுவா டொனேட்டட் பை சோன்னு. அந்த லைட் இருக்கிறதே நமக்கு வந்து ஒளி கொடுக்கறதுக்கு. இந்த கருப்பு மையால் இட்டு அது இருட்டுதான். அப்புறம் அந்த டியூப்லைட் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. எல்லாத்தையும் தன்னோட பேர் வரணும், நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது தெரியணும். இந்த மாதிரி ஒரு மயக்க நிலையில இருக்கவங்களும் இருக்காங்க, கர்வமும் இருக்கும் அவங்கள்ட்ட. அததான் இதெல்லாம் வந்து அசுர குவாலிட்டிஸ். எஸ், வேற யாருக்கு படிக்கணும்? ஸ்ரீதேவி மாதாஜி படிங்க. நான் படிக்கணுமா? ஸ்ரீதேவி மாதாஜி படிச்சோம், நீங்க படிங்க. படிங்க ஸ்ரீதேவி மாதாஜி.
ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிறடா? ஓகே, புஷ்பா மாதாஜி படிங்க. படிக்கிறேன். படிங்க படிக்கிறேன். படிங்க படிக்கலாமா? படிங்க. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் क्रोधं च संश्रिताः मामात्मपरदेहेषु प्रद्विषन्तोऽभ्यसूयकाः. நான் வந்து அந்த இதோட போட்டிருக்கேன் பாருங்க, உங்களுக்கு தமிழாக்கம் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா இங்கிலீஷ்ல தான் வந்தது. இந்த இது ஏகாதசி சாண்டிங் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டோ இருக்கும், யாருக்கெல்லாம் ரொம்ப கான்பிடன்ஸ் இருக்கோ தாராளமா நீங்க வந்து அப்ளை பண்ண. இல்ல இன்னும் ஒரு மாசம் போட்டுன்னா நோ ப்ராப்ளம். இன்னும் வந்துட்டே இருக்கும், எல்லா மாசம் எங்களுக்கு நடக்கிறது, நம்மளோட எல்லாம் நடக்கிறது. அப்ப யார் நன்னா படிக்கிறாளோ அவெல்லாம் ஒரு ட்ரை கொடுக்கலாம். இந்த ஏகாதசியில ஒரு சாப்டர் படிக்கணும், அவ்வளவுதானே, பார்த்துதான் படிக்கணும். அப்போ நீங்க இப்ப யாரெல்லாம் நன்னா படிக்கிறாளோ யூ கேன் கிவ் அ ட்ரை. எப்படியும் வந்து ஒரு 5 ஸ்லோகாஸ் கேட்கறாங்க அவங்க, அது கொடுத்தோன்னா அவளே செலக்ட் பண்ணுவான். சரி இன்னும் போறல அப்படின்னா செலக்ட் பண்ண மாட்டாங்க, நோ ப்ராப்ளம். திரும்பி அடுத்த ஏகாதசிக்கு திரும்பி இந்த ஃபார்ம் வரும். யூ கீப் ரிப்பீட்டிங். அப்ப என்ன, நம்ம வந்து அது ஒரு உத்வேகம். இப்ப நம்ம இந்த இதுல எழுதுறோம் இல்லையா, இவ்வளவு நான் மாலை ஜபித்தோம் அப்படின்னு, அது ஒரு உத்வேகமா இருக்கு இல்லையா, இன்னும் பண்ணணும், எனக்கு இன்னும் சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னு ஒரு இது வந்து கொடுத்து. உங்களுக்கு எல்லாம் வரதோ இல்லையோ, எனக்கு மெதுவா இப்ப வேண்டாம் அப்புறம் பண்றதுன்னு இல்ல சீக்கிரம் முடிக்கணும், எனக்கு அது எழுதணும், சீக்கிரம் முடிக்கணும், அந்த ஒரு எண்ணம் எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ உங்களுக்கு ஏதாவது இருக்கும், 4 பண்றேன் பண்ண 6 பண்ணலாமா, 2 தானே என்ன எக்ஸ்ட்ரா அப்படின்னு எல்லாம் வரலாம். சோ அது போல ஏகாதசியோட நீங்க வந்து எல்லாரும் ட்ரை பண்ணலாம். யாருக்கெல்லாம் நல்ல கான்பிடன்ஸ் வரும், எல்லாருக்குமே வந்தாச்சு. நான் சொன்னேன் 18 daysல நம்ம பார்க்கலாம், எல்லாருக்கும் நல்லா படிக்க வரையும் சொன்னா அது போலயே ஆயிடுச்சு. மெனி பீப்புள் ஆர் ஏபிள் டு டூ இட் வெரி வெல். சோ வந்து எல்லாரும் அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் அப் பண்ணுங்க, இட் வில் பி நைஸ். ஓகே, அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு, அகங்காரம். அகங்காரம்னா நம்ம வந்து இந்த ஆக்சுவலி அகங்காரம்னா அகம், நான்கிற அந்த உணர்வு, அதுதான் ஆக்சுவலி. பட் இது என்னது, தற்பெருமை. அந்த மாதிரி ஒரு அகங்காரம், பலம், அதான் தற்பெருமை போட்டிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அப்படின்னா என்னது, இப்ப நம்ம வந்து ஒருத்தரை கோபப்படுறோம் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம், நம்மளே நம்ம வந்து சித்திரவதை பண்ணிக்கிறோம். பட் நம்ம அவசியம் இல்லை, நமக்குள்ளேயே ஒரு பகவான் இருக்கார், பரமாத்மா இருக்கார். எல்லாரோட உடம்புலயும் இருக்கார் பரமாத்மா. அப்ப நம்ம யாரையோ வெய்யறோம் அப்படின்னா அதுக்குள்ள பரமாத்மாவை நம்ம வந்து இன்சல்ட் பண்றோம்னு அர்த்தம். So we are not supposed, நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, யாரையும் நம்ம வந்து இது இன்சல்ட் பண்ணவோ அந்த மாதிரி பண்ணக்கூடாதுதான். சோ அந்த மாதிரி பிறருடைய உடல்களிலும் விற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த வெளியில இருக்கிற உருவத்துலதான் நம்ம சண்டை போடுறோம், ஒரு பாடி டு பாடி தான் நமக்கு ஒத்து போல. ஆனா உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம திட்டம்போது என்ன இருது, உள்ள ஆத்மா தான் அதுலதான் போய் சேர்றது. அதனால அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இது வந்து இந்த சிசுபாலோட அந்த இது ஸ்டோரி வந்து, அவர் வந்து 101 அவ அம்மா கேட்டா போல 100 மிஸ்டேக் பண்றது வரைக்கும் நீ இது பண்ணு, எக்ஸ்கியூஸ் பண்ணு கிருஷ்ணாட கேட்டிருப்பார். அவன் 101வது மிஸ்டேக் பண்ணா நான் அவனை வந்து வெட்டிடுவேன். அவன் வந்து பிறவை குணம் அவனுக்கு எப்போ இன்சல்ட் பண்றது. இது வந்து ராஜசூய யாகம் நினைக்கிறேன் யுதிஷ்டர் பண்ற இதுல. அப்ப அவரையும் என்னவோ பழிச்சு பேசியிருக்காரு. அப்புறம் கிருஷ்ணரையும் வந்து மாடு மேய்க்கும் அவனை போயிட்டு ராஜாவாக்கு என்னவோ எல்லாம் சொல்லியிருக்காரு. அது 101 வந்தோடனே இவர் வந்து தன்னோட சக்கரம் ஏவி விட்டுட்டார். he was killed. அந்த மாதிரி அது ஒரு ஸ்டோரி இருக்கு, எல்லாரும் கூகுள் பண்ணி பார்க்கலாம். இல்ல எல்லாரும் தெரியும்னாக்கா ரொம்ப நல்லது. சோ அது ஒரு ஸ்டோரி. அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கோம்னாக்கா, நம்ம வந்து யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது. கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் 16.90 யாரு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியலையோ யாராவது சத்தம். மாதாஜி தான் இல்லையா, புஷ்பா மாதாஜி. தான் அகம் துவிஷதா குரூரான் சம்சாரேஷு நராதமான் ஷிபாம்ய ஜஸ்ரம் அசுபான் ஆசூரிஷ்வேவ யோனிஷு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஓகே, அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னது, ரொம்ப எந்த நேரமும் கோபம், எந்த நேரமும் இந்த இது இல்லையா வேண்டாத குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தனாக்கா, அப்ப நான் என்ன பண்றேன், இந்த ஜடவாழ்வு என்னும் கடலில் திரும்பி எங்கேயே போறான், திரும்பி இங்கேயே வளர்ந்துன்று அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவன் ஆளுக்கு மேல போனோன்னு ஆசை இல்லை, இங்கேயே வந்து பேட் குவாலிட்டிஸ் இருக்கும்போது அவளை வந்து பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். இங்கே பிறக்கிறது திரும்பி பிறப்பு இறப்புன்னு சொல்லிட்டு இங்கேயே அவ வாழ்ந்துட்டு இருப்பாங்க. Those who are envious and mischievous, who are the lowest among men, are cast by me into the ocean of material existence, into various demonic species of life. திரும்பி நான் வந்து அவளை இதுல தள்ளுறேன். அப்புறம் 16.20 வேற யாருக்கோ படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. வேஸ்ட் ஆயிடும். ஓகே, சொல்லி படிங்க. ஸ்ரவண ஜோதி மாதாஜி படிங்க.
हरे कृष्ण माता जी। आसीरीं योनिं आसुरी माताजी, आसुरी आसुरीं योनिम् आपन्ना मूढा जन्मनि जन्मनि माम् अप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यद मां गतिम्। हरे कृष्ण माता जी। குந்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இது கிடையாது. they don't have the base. பகவான் இருக்கார், அதெல்லாம் நம்ம வந்து பின்பற்றணும் இது இல்லவே இல்லை. யார் என்ன டிஃப்ரெண்ட் வேர்ல்ட். அப்ப அவ வந்து என்ன சமயம் உங்ககிட்ட வந்து சரணடைய மாட்டார்கள். இங்கேயே பிறந்த இறந்து பண்ணிட்டு படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். ஒரு வாட்டி மனுஷனாயிட்டானா எப்பவுமே மனுஷனா பிறப்போம்லாம் கிடையாது. அடுத்த பூச்சியா பிறக்கிறதுக்கோ புழுவா பிறக்கிறதுலாம் ஆல் சான்சஸ் ஆர் தேர். டிபெண்ட்ஸ் ஆன் நம்ம இப்ப எப்படி இருக்கோமோ இந்த ஜென்மத்துல நம்ம என்ன மாதிரி பிஹேவியர்ல இருக்கோம் அது அக்கார்டிங்லி தான் நமக்கு வந்து அடுத்த ஜென்மம் கிடைக்கும். அதுல இந்த ஜென்மத்திலேயே நம்ம ஒன்னும் உருப்படியா எல்லாம் பண்ணல. ஹியூமன் பீங் ஃபார்ம் கொடுத்துட்டோம். நம்ம வந்து பகவான் எல்லாம் இது பண்ணாம இருக்குனாக்கா கீழ் இதுல வந்து வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அந்த மாதிரி நெக்ஸ்ட் ஜென்மம் கிடைக்கும். இதெல்லாம் பகவத்கீதால கொடுத்திருக்க. நோபடி ஹஸ் குக்ட் அப் ஸ்டோரி. ஏதோ ஸ்டோரி படிக்கணும்னு நினைக்க கூடாது. இதெல்லாம் பகவத்கீதால பகவான் சொன்னதே தான் எழுதியிருக்கு. எஸ், எனிபடி எல்ஸ்? त्रिविधं नरकस्येदं द्वारं नाशनमात्मनः कामक्रोधस्तथा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஆத்மா வந்து ரொம்ப பியோர் ஆத்மா. யாரோட வந்து நம்ம எல்லாம் ஆத்மா ஆத்மா தானே, அங்கேருந்து வந்திருக்கோம். ஆனா வந்து நம்மளே இழிவுபடுத்திக்கிறோம். இந்த மாதிரி வந்து பேராசை, காமம், கோபத்தில் வந்து நம்மளே இழிவுபடுத்தும் போது என்ன ஆயிடுறது? ஒரு அறிவுள்ள மனிதனும் இதை டெஃபினட்டா வந்து துறக்க வேண்டும். வி ஷுட் நாட் பி ஒரு காமம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, பேராசை. ஏன்னா அதுல வந்து நம்மளுக்கு கீழே தான் தரும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கு. திரௌபதியை நோக்கிய காமம், திரௌபதியை நோக்கி காமம். அதுல என்ன எடுத்து இவ வந்து கிருஷ்ணாவை ஹெல்ப் பட்டா எல்லாம் வந்துடுச்சு. ஆனா அந்த காமம் அதனால என்ன எடுத்து அவளுக்கு வந்து ஒன்னும் வரல. ஐ தாட் சம்திங் இருக்கான். ஓகே, அப்புறம் நமக்கு இந்த ஸ்டோரி தெரியும். வந்து ஹெல்ப்லெஸ் ஹஸ்பண்ட்ஸ், அவளால ஒண்ணும் பண்ண முடியல, ராஜாக்கு ஒண்ணும் பண்ண முடியல, தாத்தா யாரும் ஒண்ணும் பண்ண முடியல. ஆனா கிருஷ்ணான்னு கூப்பிட்டு கிருஷ்ணா தான் ஹெல்ப் பண்ணல. அது வரைக்கும் அவர் பார்த்துருந்தாரு. இப்போ கையை தூக்கி கிருஷ்ணான்னு சொன்னோன்னு சரணாகதி தான். மானத்தை அப்படி பிடிச்சுட்டு கிருஷ்ணா கூப்பிட்டோன்னு வரல. அதான் உன் கையில உனக்கு இது இருக்கு இல்லையா, என்னது உனக்கு யூ ஹேவ் கான்பிடன்ஸ் இன் யுவர் ஓன் ஹேண்ட்ஸ், பிடிச்சுக்கோ. அப்ப என்ன நீ என்ன ஃபுல்லா நம்பலன்னு அர்த்தம். ஆனா கையை ரெண்டும் விரிச்சிட்டு கிருஷ்ணா கூப்பிட்டோன்னு ஒட்டி வந்து அவ்வளவு ஹெல்ப் பண்றாரு. சோ அந்த மாதிரி நமக்கு வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை வந்து நமக்கு ஸ்டோரி தெரியும். வெள்ளமே இதை ஒன்னும் ஜெயிக்க முடியல அவள. அடுத்தது என்னது? பாண்டவர்கள் மீது கோபம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து காமம் பார்த்தோம். இப்ப கோபம். கோபத்துல என்ன ஆச்சு? யார் அழிஞ்சு போனார்கள்? கௌரவாஸ் தான் அழிஞ்சு போனான். பாண்டவர்கள்லாம் அழியல. ஏன்னா கோபம் அவளுக்கு தான் இருக்கு. பாண்டவர்கள் பேட்டில் ஃபீல்ட்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே என்ன சொல்றான் அர்ஜுனன்? வேண்டா, என்னோட மனுஷன் எல்லாம் இறந்து போயிடுவா. அப்படிதான் அவனுக்கு கம்பேஷனேட் புத்தி தான் இருந்தது. ஆனா இவ ஒரே ஒரு குண்டூசி நில மூடி தரமாட்டேன். அவளுக்கு என்னது? கோபம். இவ மேல கோபம், அழிந்தார்கள். அடுத்தது என்னது? ஹஸ்தினாபூர் ராஜ்யம் மீதான பேராசை. காமம் பார்த்தோம், கோபம் பார்த்தோம், இப்ப பேராசை. அந்த பேராசைனால என்னாச்சு? இதெல்லாம் நாங்க தான் ஆளணும், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டோம். அவளுக்கும் பங்கு இருக்கு, ஆனா கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி பிஹேவியர்ல என்ன எடுத்து எல்லாமே அழிஞ்சு போச்சு. அவங்களும் அழிஞ்சாங்க, எல்லாமே போயிடுச்சு. சோ தர்மக்ஷேத்ரா என்னும் குருக்ஷேத்திரத்தில் மகாபாரதத்தின் மிக கடுமையான போருக்கு இது வழிவகுத்தது. இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல தான் அவ வந்து அந்த மாதிரி காமம், குரோதம் எல்லாம் இருந்ததுனால இந்த மாதிரி வார் நடக்கிறதுக்கு எல்லாம் வழிவகுத்தது. அடுத்தது சரவண ஜோதி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी। एतैर् विमुक्त कौन्तेय तमोद्वारैस्त्रिभिर्नरः असरत् यात्मन श्रेयस् ततो याति परां गतिम्। हरे कृष्ण माताजी। குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன் உணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். அந்த கீழே இருக்கிறது வரைக்கும் எல்லாம் நம்மளை கட்டி போட்டு எல்லாம் பண்ணும். அதுலயும் விடுபட்டு மேல வந்துட்டோம் என்ன ஆயிடும்? அதுக்கப்புறம் ஒரு அக்செப்டிங் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இப்ப நம்ம எந்த லெவல்ல வந்திருக்கோம்? இந்த லெவல்ல தான் நிக்கிறோம். ஆக்சுவலி என்ன காட்டிருக்கோம் அதுதான் ட்ரூ. இந்த லெவல்ல இருக்கும். இனிமே என்ன நம்மள எல்லாம் பந்தம் எல்லாம் பட்டுக்காது. ஏன்னா வி நோ கீழெல்லாம் அந்த மாதிரி பந்தப்பட்டு நம்மள வந்து கட்டுண்ட இது அந்த மாதிரி நிலைமையில இருக்கும். கோபம்,
அதனால அதுல இருந்து நம்ம விடுபட்டு மேல போயிட்டு இருக்கோம். அக்செப்டிங் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இஸ்கானுக்கு வந்திருக்கோம். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்னா என்னண்டி பிரபுஜி மாதிரி அவரோட குருஜி மாதிரி என்ன சொல்றாங்களோ 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், இவ்வளவு ஜப்பா பண்ணுங்க, இதெல்லாம் ஒரு இந்த இவ்வளவு நமக்கு எண்ணிக்கையோடு ஜப்பா பண்ணாதான் ஆச்சா? பகவானுக்கு எவ்வளவோ பண்ணலாமே, 16 பேபி பண்ணலாமே. 16 ரவுண்ட் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா அதுலயே நம்ம வந்து சித்த சுத்தி பெற்றுடுவோம். இதெல்லாம் ஒரு ரீசனுக்கு வேண்டிதான் அவ சொல்லியிருக்கா. அது என்ன 16 கணக்கு அப்படின்னாக்கா there is a reason. அப்ப நம்ம வந்து பேசாம அதெல்லாம் ஏற்றுண்டு இதை பண்றதுதான் நல்லது. நமக்கு அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, அது படிப்படியா ஏறிடும். அப்புறம் ஸ்டடி ஆஃப் வேதாஸ், இந்த பகவத்கீதா, பாகவதம் எல்லாம் இப்பெல்லாம் எல்லா இடத்துலயும் பாகவதம் எல்லாம் படிக்கிறாங்க. அப்படி அப்புறம் சைத்தன்ய சரிதாமிர்தம் இதெல்லாம் படிச்சு என்னது ஆஸ்டியாரிட்டி வந்துடும் நமக்கு. தபஸ் மாதிரி தபஸ்விகள்லாம் இருக்கிற போல இந்த டைம்ல எழுந்திருக்கணும், சுத்தமா இருக்கணும், பகவானுக்கு எல்லாம் அர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு லைஃப் நம்மளே ஒரு பெரிய கோவில்ல எல்லாம் பூஜாரிகள் எல்லாம் பண்றோம்ல, அந்த லைஃப் நம்ம வீட்டிலேயே ஆரம்பிச்சுடுவோம். அப்புறம் சென்ஸ் கண்ட்ரோல், எல்லாம் புலன்கள் கண்ட்ரோல் இருப்பாரா? இவ்வளவு எல்லாம் பண்ணியாச்சுன்னா புலன்கள் கண்ட்ரோல் இருக்காத? கண்டிப்பா நம்ம கண்ட்ரோல் இருக்கும். வெரி ஈஸி டு அட்டைன் கோலோக விருந்தாவன். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எல்லாம் அடைந்து பகவானுக்கு போறதுதான் வழி. இப்போ இந்த வழியில நம்ம ஆல்ரெடி ஸ்டெப் எடுத்திருக்கோம். இதுல இருந்து இன்னும் முன்னுக்கு போயிட்டே இருக்கணும். ஷுட் நாட் ஃபால் டவுன். டெஃபினெட்லி நோபடி ஷுட் ஃபால் டவுன். ஏன்னா நம்ம வந்து ஆசையா தான் இந்த பாதையை தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்ப இதுல இருந்து முன்னுக்கு நம்ம போகலாம். எஸ், அடுத்தது 23. பபிதா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। या शास्त्र विधिं उदुसृज्य व्रतते कामकारदः न स सिद्धिम् अवाप्नोति न सुखं न परां गतिं। हरे कृष्ण माताजी। சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. அவன் என்ன நினைக்கிறான், நான் நினைச்சப்போ நான் வச்ச சட்டம் நான் எப்படி இருப்பேன்னு நினைக்கிறானோ அது அப்படி இருப்பேன். எப்ப வேணா எந்திருப்பேன், எதை வேணா சாப்பிடுவேன், பணம் இருக்கு, எல்லாம் நான் வந்து ஐ கேன் பை, ஐ கேன் டூ எனிதிங் அப்படின்னு நினைக்கிறான். பட் அது வந்து எது வந்து நம்ம மனம் போன போக்குல அவன் வந்து வாழும்போது அப்புறம் இது நம்ம விதிகள், சாஸ்திர விதிகள், அது மெயின் இம்பார்ட்டன்ட். சாஸ்திர விதிகளை எல்லாம் பின்பற்றவில்லைனாக்கா அந்த பரம இலக்கை வந்து அவனால அடையவே முடியாது. அவனுக்கு அதை பத்தி கவலையும் இல்லை. இஸ் வெரி ஹாப்பி இன் இஸ் ஓன் வேர்ல்ட். அந்த மாதிரி நமக்கு இது தெரிஞ்சதுனால நமக்கு இதெல்லாம் தப்புன்னு தெரியாது, அவனுக்கு அது தப்புன்னே தெரியவில்லை. அதுதான் டிஃபரன்ஸ். எஸ், 24. சரவண ஜோதி மாதாஜி படிங்க. படிங்க மாதாஜி. சரவண ஜோதி மாதாஜி மியூட்ல இருக்கேள். தஸ்மா சாஸ்திரம் பிரம்மாணம் தே கார்யாகார்ய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் இஹார்ஷஹி. எது கடமை என்று எது கடமையல்ல என்று சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த சாஸ்திரத்துலதான் கொடுத்திருக்கேன், இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது, இதை படிச்சா என்ன வரும், இது பண்ணினா என்ன வரும் வராது எல்லாமே கொடுத்திருக்கு. சோ அது படிக்க ஒருத்தன் வந்து படிச்சு எல்லாம் புரிஞ்சு கொள்ளணும். அப்புறம் படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். இது ஒன்னும் எக்ஸ்பிளைன் பண்றது ஒண்ணுமே இல்லை. ஸோ யூ ஷுட் லேர்ன். பேசிக்கலி என்னன்னாக்கா ஸ்கிரிப்சர் படிக்கணும், அவ்வளவுதான். இல்ல ஒரு குருஜி ஒரு நம்மளால படிச்சாலும் புரியாது. இவ்வளவு வருஷமா பகவத்கீதா புக்கு நிறைய பேர் வீட்டுல அதான், நம்ம வீட்டுல எங்க வீட்லயும் அப்படி எல்லாம் இருந்தது. ஆனா நான் வந்து இந்த இதுல வேற ஒரு இதுல எல்லாம் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பாப்பேன், வீட்ல எல்லாம் படிப்பேன், அது வேற விஷயம். பட் நிறைய பேர் வீட்டுல நான் பார்த்து கேட்டிருக்கேன், என்னைக்கோ யாரோ தந்தா இல்ல என்னைக்கோ வாங்கினா அது பாட்டுக்கு அப்படியே இருந்தது. இஸ்கான்ல வந்துட்டு அதெல்லாம் யூஸ் ஆச்சு அப்படின்றாங்க. சோ அந்த மாதிரி நம்ம வந்து இது அந்த மாதிரி ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் படிச்சாதான் புரியும். அப்ப நம்ம சொந்தமா படிச்சா புரியுமா? புரியாது. இப்ப யாரோ எடுத்து சொன்னீங்கன்னா இன்னும் ஈஸியா புரியும். அதனாலதான் இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் வச்சிருக்கு. ஸோ எவ்ரிபடி ஷுட் கம் அண்ட் ஜாயின். அல்டிமேட்லி அதுலதான் வந்து முடியாது. ஸோ படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். மகாராஜா தக்ஷ பிரஜாபதியோட ஒரு ஸ்டோரி இருக்கு. தக்ஷ பிரஜாபதி வந்து இவர் சதி தேவியோட அப்பா. இவர் சிவனோட வைஃப் சதி தேவி. அவங்க வந்து சதி தேவியோட அப்பா. இவர் வந்து பெரிய, எனக்கு தெரிஞ்ச ஸ்டோரி சொல்றேன். இதுல யாருக்காவது நல்ல இதை பத்தி தெரியனாக்கா யூ கேன் டேக் ஓவர், நீங்க சொல்லலாம். எனக்கெல்லாம் நான் ரொம்பலாம் நான் இதெல்லாம் ஸ்டடி பண்ணினது கிடையாது. பட் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஏதாவது தப்பு இருந்தாலும் கண்டிப்பா என்ன வந்து இல்ல மாதாஜி இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகே, நோ, எனக்கெல்லாம் எல்லாம் தப்பா தோணாது. எனக்கு தெரியாத நீங்க சொல்ற பொருள் அதை கேட்டு போறேன், அவ்வளவுதான். அப்ப மகாராஜா தக்ஷ பிரஜாபதி என்னது ரொம்ப பெருமை ஆணவம் எல்லாம் அவர்கிட்ட இருந்தது. அதான் அசுர குவாலிட்டிஸ் தான் இருந்தது. அவருக்கு வந்து இந்த சத்தி தேவிக்கு வந்து சிவனை விருப்பம் ஆயிட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்ன இவருக்கு பிடிக்கல. அவரவா he was not ready to accept as a மாப்பிள்ளையா அவர் ஏத்துக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா என்ன புலித்தோலும் பாம்பும் என்னால இப்படி உட்கார்ந்து இருக்காரு, இவரை போயிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ற. உங்களுக்கு தெரியாது அவரை பத்தி அந்த மாதிரி எல்லாம் சொல்லி இவர் சொல்ற, இல்லை ஐ வாண்ட் டு கெட் மேரிட் டு ஹிம்.
அவர் வந்து என்னது அவர் தக்ஷ பிரஜாபதி என்னது தனது பெருமை, ஆணவம், கோபம், கடுமை மற்றும் அறியாமை காரணமாக சிவனை யாகத்துக்கு அழைக்கவில்லை. அவ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி இருந்தது. அந்த டைம்லயும் வந்து அவரை இன்சல்ட் பண்ணிடுறான் சிவனை. எல்லாரும் எந்த யாரும் நிற்கிறதுலையோ சம்திங் இன்னும் ஆயிருக்கு. அப்புறம் அடுத்த ஒரு இது இன்சிடென்ட்ஸ் வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, அவன் வந்து பெரிய ஒரு யாகம் எல்லாம் பண்றான். ஆனா சத்தி தேவியை கூப்பிடுறது இல்லை. இவளுக்கு தெரிஞ்சு போயிடுது. இவ எல்லாரும் போறாங்களே, எங்க போறாங்க கேட்டதுனால எல்லாம் உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம், உங்க அப்பா வந்து பெரிய யாகம் பண்றா தெரியாதான்னு. இப்ப வந்து சிவன் பகவான் சொல்றார், இப்படியாக்கம் வந்து எங்க அப்பா வீட்டுல இந்த மாதிரி பண்றா, அப்ப நான் எனக்கு போகணும்னு. இவர் சொல்றாரு, கூப்பிடல போகாதே, அழையா வீட்டில் நுழையாதே அப்படி எல்லாம் சொல்லுவாளே, அதனால போகாதே. இல்ல என்ன இருந்தாலும் என்னோட அம்மா அப்பா வீடு தானே, அது என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாம் போயிருப்பாங்க, எனக்கு போகணும்னு விருப்பம் இருக்கு அப்படின்னு. அப்ப இவர் ஆன மட்டும் சொல்லி பார்த்தாரு. இல்ல சரி உனக்கு போனோம்னா போ, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னா, இல்ல பரவாயில்ல, என்னோட பிறந்த வீடு தானே, நான் போறேன். அங்க போனோன்னு பார்த்தா ஒன்னும் வெல்கம் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்ப என்ன இது இப்படிலாம் பார்த்தோன்னா, உன்னை யாரு கூப்பிட்டா இங்க அப்படின்னு அவ அப்பாவே கேட்டு விடுறேன். உன்னை கூப்பிட்டேன், நான் கூப்பிடலையே, அப்ப நீ ஏன் வந்து நிற்கிற அந்த மாதிரி சொன்னோன்னு ரொம்ப கோவம். என்ன ஒரு ஜஸ்ட் ஒரு ரீசன், அவ அப்பாவுக்கு வந்து சிவனை பிடிக்கல, அந்த மாதிரி இதுல பொண்ணையே வெறுக்க ஆரம்பிச்சுட்டார். அப்போ என்ன பண்ணிட்டான்னா, இந்த நெருப்பு யாக குண்டத்திலேயே வந்து விழுந்து இது தற்கொலை மாதிரி பண்ணிட்டான். அப்போ வந்து அது சிவனுக்கு தெரிஞ்சு அவர் வந்து அப்பதான் தாண்டவம் ஆடினார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ படிச்சதுதான் நான் சொல்றேன். ஏதாவது தப்பு இருந்ததுனாக்கா யாருக்கு தெரியுமோ அவங்க வந்து கரெக்ட் பண்ணலாம். எக்கனாமிக் செய்யும். அப்ப அவர் வந்து இதெல்லாம் பண்ணணும்னு அவருக்கு ரொம்ப கோவம் வந்து தக்ஷனோட கழுத்தையே வெட்டிட்டார். கழுத்தை வெட்டினோடனே அப்புறம் வந்து அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப என்னோட ஆணவத்தை நான் இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன், என்னோட பொண்ணே வந்து இறந்து போற நிலைமைக்கு நான் கொண்டு வந்துட்டேன், சால் பிகாஸ் ஆஃப் என்னோட இந்த கேரக்டர்னால தான், டெமானிக் குவாலிட்டி. அப்ப சாரின்னு எல்லாம் சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்கும் போது இருந்து சரி சொல்லி, பகவான் அவளோட குவாலிட்டிஸ் என்னன்னாக்கா கோவம் வரும்போது நம்மளை இது பண்ணுவா, ஆனா இம்மிடியட்டா அவ வந்து சாந்தமும் ஆயிடுவா. ஏன்னா அவளுக்கு மெயினா என்னன்னாக்கா தே வாண்ட் டு இது பனிஷ்மெண்ட் கொடுத்து நல்லா கஷ்டப்படட்டும்னு அந்த எண்ணமே கிடையாது, இம்ப்ரூவ் பண்ணணும். சரி திருந்திட்டியா, ஓகேவா அப்படின்னு. அப்ப என்ன பண்ணிட்டார், அந்த மண்டையெல்லாம் போயிடுத்து வேற ஒரு ஆட்டோட மண்டையை எடுத்து வச்சுட்டு உயிர் இது வந்து அவன் lived as a goat headed ஒரு உருவமா தான் அவர் வந்துருக்கார் தக்ஷ பிரஜாபதி. இது ஒரு ஸ்டோரி. ஆயிடுது, ஒரே ஒரு ஸ்டோரி தான் நிக்கிறது. அப்ப இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தோம், ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள் பார்த்தோம். அசுர குணம் அது ஃபுல்லா நிறைய டீட்டெயில் 7ல இருந்து 20 வரைக்கும் பார்த்தோம். 21 24 தேர்வு உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல் போறதுக்கு ஒரே வழி இது நல்ல குணங்கள் வச்சு போறது. மாதாஜி அந்த தக்ஷன் ஒரே ஒரு இது வந்து எனக்கு அதான் நான் கேள்வி